ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி ஆடாதோட ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு சித்த மருத்துவத்தில் ஒரு பாடல் இருக்குது. ஆடாதோடையும் குறுமிளகும் பாடாத நாவும் பாடும்னு. இந்த ஆடாதோடை தொண்டை கமரல், நீண்ட நாள் சளி தொல்லை, இருமலுக்கு ஒரு பெஸ்ட் மெடிசன். இது எப்படி பண்ணுறதுன்னா, கடாயில் கடுகு கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 3 வெள்ளைப்பூண்டு, ஒரு அரை தக்காளி, 1 ஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, தென் 1 டீஸ்பூன் சீரகம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுதான் ஆடாதோட இலை. இதை ஆட் பண்ணிக்கலாம். 1.5 லீஃப் மேலே வேண்டாம், இது ரொம்ப கசக்கும். அவ்வளோதான். இது வதங்கினதும் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். தென் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அரைச்சிட்டு மறுபடியும் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தென் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இது கூட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லியும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு இறக்கிக்கலாம். சளிக்கு பெஸ்ட் மெடிசன், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.